ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எக் ஃப்ரை எப்படி பண்ணுறங்கிற ரெசிபி கேட்டிருந்தீங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க, அது பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் கேப்சிகம் எடுத்திருக்கேன், அதையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க, அதில் வெங்காயத்தையும் கேப்சிகமும் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர் போட்டு ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 3 முட்டை நான் இதில் உடச்சி ஊற்றிட்டு அதையும் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சால்ட் வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. அந்த பேனல் வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற லிக்விட்டை அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்ல ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறிட்டே வாங்க. நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா அடிப்பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பை பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.